பெரிய சைஸ் ஃப்ரிட்ஜ் வாங்குறீங்க அப்படின்னா இந்த மிஸ்டேக் மட்டும் பண்ணிடாதீங்க. நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா லிட்டர் கெப்பாசிட்டி அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு டப்புன்னு ஒரு ஃப்ரிட்ஜை சூஸ் பண்ணிடுவீங்க. பட் இதுல நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா லிட்டர் கெப்பாசிட்டி என்னதான் பெருசா இருந்தாலும் ஸ்டோரேஜ் யூட்டிலிட்டி ஸ்பேஸ் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியா இருக்கும். இது வந்து ஒரு ஃப்ரிட்ஜோடது. இந்த ஃப்ரிட்ஜ்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 1 லிட்டர் பாட்டில்ஸ் மட்டும் தான் ஒரு லைன்ல தான் வைக்க முடியும். ஸோ ஸ்பேஸ் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியா இருக்கு. ஆனா அதே சைஸ் இருக்கிற 600 லிட்டர்ஸ் இருக்கிற ஃப்ரிட்ஜ் எல்ஜி எடுத்தீங்க அப்படின்னா இது ஒரு டோரோட கேபினெட். இதுல வந்து பாத்தீங்கன்னா 2 1 லிட்டர் பாட்டில்ஸ் வந்து வைக்க முடியும். தென் இது கூடவே நீங்க இந்த மாதிரி பாக்ஸஸும் வந்து சேர்த்து வைக்க முடியும். ஸோ ஸ்பேஸ் அப்படிங்கிறது இன்னும் நிறைய இருக்கு. இன்னும் ஒரு 1 லிட்டர் பாட்டில் வந்து என்னால இங்க வைக்க முடியும். அந்த அளவுக்கு வந்து ஸ்பேஸ் யூட்டிலைசேஷன் அப்படிங்கிறது பெர்ஃபெக்ட்டா இருக்கு. ஸோ நீங்க வந்து நெக்ஸ்ட் டைம் ஃப்ரிட்ஜ் வாங்குறீங்க அப்படின்னா லிட்டர் மட்டும் பார்க்காதீங்க, ஸ்டோரேஜ் ஸ்பேஸை வந்து எந்த அளவுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதையும் நோட் பண்ணிட்டு வாங்குங்க.